So we are talking about the name of God. தேவனுடைய நாமத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். Right? Put Numbers chapter 6, the priestly blessing. நாகமம் 6ஆம் அதிகாரம். The Lord bless you and keep you. The Lord make his face shine upon you and be gracious to you. The Lord lift up his countenance upon you and give you peace. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உன் மீது பிரகாசிக்க பண்ணி உன் மீது கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே அடுத்த வசனம். இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லென்றார். So they shall put my name on the children of Israel and I will bless them. So கர்த்தருடைய நாமத்தை அவர்கள் மீது கூறுதுன்றது என்னதான்? The blessing பேசுறது தான் கர்த்தருடைய நாமத்தை கூறுகிற ஒரு காரியம். So speaking the name of the Lord over you or putting the name of the Lord over you is basically where you speak the blessing over the person. So the blessing புரிஞ்சிக்க அப்பாவுடைய இருதயம் உங்களுக்கு என்ன செய்யுது? புரியுது. As you keep understanding the blessing, you start understanding the Father's heart over you. அவருடைய நாமம் அப்படின்றது அவருடைய கேரக்டர். The name of God is his character. இப்போ நம்ம பேர் வச்சிருக்கோம். நம்ம ஊர்ல ஏன் பேர் வைக்கிறாங்க தெரியாது, சரியா? ஏதோ வைக்கிறாங்க, அதனால ஏதோ ஒரு பேர் வச்சிருப்பாங்க. ஆனால் ஹீப்ரூவில் ஒவ்வொரு பேருமே ஒரு சின்ன ஃப்ரேஸ், ஒரு சின்ன சென்டென்ஸ், அதில் ஒரு செய்தி இருக்கு ஒவ்வொரு பேர்லையும். Now in our country they keep names for what purpose we don't know yet, but in Hebrew culture when they name someone they name a phrase. It has a meaning to it. பாருங்க, சோஷியல் மீடியா ஹேண்டில். ஸோ நமக்கு பேருன்றது என்னது? ஒரு ஹேண்டில். அதனால டிகிரி டிங்கி டிங்கா லைக் யுவர் போஸ்ட் அப்படின்னு வருது. அது இன்ஸ்டாகிராமில் ரொம்ப கொடூரமாகவே இருக்குது உங்களுடைய பெயர்கள் எல்லாம். இல்லை, என் பேரை ரிவீல் பண்ணால் என்னை அப்யூஸ் பண்ணிடுவான். அப்படி உன்னை யார் கூப்பிட்டா இன்ஸ்டாகிராமுக்கு? உன்னை பார்த்து அப்படியே அப்யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கு. பக்கத்தில் பார்த்து சொல்லி உன் பேரை நீ ஓன் பண்ணு. Now there are some people who come to Instagram with their handle, their names are very weird. It's not their own name. It's some random statement, some words that they put together. And they want to keep their identity concealed by that, thinking someone would abuse them. You don't need to come to Instagram if that is the case. First, learn to own your name. பாருங்க, வெறும் ஒரு ஹேண்டிலாக நம்ம இன்னைக்கு பேரை ரெடியூஸ் பண்ணிட்டோம். யூடியூப் ஹேண்டில், இன்ஸ்டாகிராம் ஹேண்டில், ட்விட்டர் ஹேண்டில். ஸோ அதை டேக் பண்ணி விட்டா ஓகே. இப்போ கவர்மெண்ட்டுக்கு நம்ம நேஷனில் குமார் அப்படின்னா 72 குமார் நிற்பான். அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முகமே தெரியாத மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை ஆதார்னு வச்சு அதில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கான். 12 டிஜிட் நம்பர், 12 16 ஏதோ ஒன்று கொடுத்து ஒரு யூனிக் நம்பர். ஸோ அதுதான் உங்களுடைய அடையாளம். ஸோ நேஷனை பொறுத்தளவுக்கு நம்பர் ஒரு அடையாளம். யூடியூப்பை பொறுத்தளவுக்கு தேராத ஒரு பேர் அடையாளம். இப்படி நமக்கு நாமத்துடைய வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு. Now when you look at all the social media accounts, the handles, the names that you give is something that you call yourself there. And for the country, for India, if they call Kumar, 1,000 people will turn back and look at you. So they instead gave a number for each of you, saying an Aadhaar number, and that is your identity right now.
ஸோ நேம்ன்றது ஒரு யூனிக்கா ஒரு கேரக்டர் ரிவீல் பண்ற ஒரு மேட்டர். Name is something that is so unique, that is something that reveals your character. ஸோ பழைய ஏற்பாட்டில் ஒவ்வொரு நாமமும் தேவனுடைய ஒவ்வொரு விதமான கேரக்டர் என்ன செய்யுது, ரிவீல் பண்ணிக்கிட்டே வருது மக்களுக்கு. In the Old Testament, each names reveals a certain characteristic of God. எல் ஷடாய் அப்படின்னு தன்னை ரிவீல் பண்ணார்னா, ஐ எம் அ காட் ஆஃப் மெனி பிரெஸ்ட், சகல ஸ்தனங்களின் தேவன், எனக்கு உனக்கு தேவையான எல்லாமே என்கிட்டயே இருக்குப்பா, இவ்வளோ மேட்ரை அந்த ஒரு நாமம் என்ன செய்யுது, வெளிப்படுத்துது. Now when God says El Shaddai and reveals himself as El Shaddai, it means a multi-breasted one, which means I am sufficient for you. Whatever you need, I am here to provide. யெகோவா ரோஃபே, ரஃபேக்கா, யெகோவா சிட்கேனு அப்படின்னு ஒவ்வொரு நாமங்களும் ஒவ்வொரு விதமான தேவனுடைய கேரக்டர் ரிவீல் பண்ணிட்டே வருது. Jehovah, Rofeka, Yahweh, Sitkeno, each names reveal a certain characteristic trait, a character of God. கடைசியில் ஜீசஸ் வந்து சொல்றாரு ஜான் 17ல, and in John 17 in the end Jesus comes and says, 6வது வசனத்துல சொல்றாரு, in verse 6, நான் உம்முடைய நாமத்தை இவர்களுக்கு தெரியப்படுத்தினேன் அப்படின்னு சொல்றாரு. I have revealed your name to them. பாருங்க, நீர் சத்தமா படிங்க, நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். ஸோ பழைய ஏற்பாட்டில் அப்படியே பில்ட் ஆயிட்டு வந்த ஒரு தேவனுடைய ஒவ்வொரு கேரக்டரா ரிவீல் ஆயிட்டு வந்ததை இயேசு ஃபுல் ப்ளோனா வந்து ரிவீல் பண்றாராம். சொல்லிட்டு என்ன சொல்றாராம், உம்முடைய நாமத்தை, ஹிடன் நாமம், இதுவரைக்கும் வெளிப்பட்டிராத நாமத்தை நான் இந்த மக்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், வெளிப்படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. Now in the entire Old Testament with certain phrases that God's name was named and certain characteristics of God was revealed part by part. Now Jesus finally comes and says, I have revealed your name entirely to them and manifested them to you. And the verse says, I have manifested your name to the men whom you have given me out of the world. பாருங்க, I have manifested your name to these men அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, எப்படி ரிவீல் பண்ணார்னா, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் சொல்லி ஃபைனல் அண்ட் அல்டிமேட் நேம் ஆஃப் காட ஜீசஸ் ரிவீல் பண்றாரு, அப்பா அப்படின்னு சொல்லி. Now when he says I have manifested your name to these men, what he says is whoever has seen me has seen the Father, and he expresses the final name of God, which is Father. பக்கத்தில் பார்த்து சொல்லு, நீங்கள் ஒவ்வொரு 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 ஒரு பேர் சொல்லுங்க, உடனே அடுத்த ஆள் சொல்லணும், அதுக்கும் மேலே அப்படி சொல்லணும். யெகோவா ஷாலோம், யெகோவா சிட்கேனோ, யெகோவா ராஃபா, அதுக்கும் மேலே மேலே மேலேன்னு போனால் கடைசியில் எங்கே வந்து நிற்கிதான், அப்பால வந்து நிற்கிதான். அப்பா அப்பப்பா அப்படி நீங்கள் இந்த எல்லா நாமங்களையும் சேர்த்து போட்டு ஃபுல் ஃப்ளெஜ்ட் ஆக்கி ஃபுல் ப்ளோன் ஆக்கி வந்தால் அது என்ன ஒரு நேமோ அந்த நேமை இயேசு மேனிஃபெஸ்ட் பண்ணேன்னு சொல்கிறாரு. Now you can start at saying Jehovah Shalom and then come one step above Jehovah Nissi and then come one step above, and you keep climbing above that. Ultimately you will come and end up in this place where you will see and know God as Father, which is the sum of all the names and characteristic traits that you saw of God put together in one word, the Father. So John 17:6 மெசேஜ் வெர்ஷன்ல எப்படி போட்டிருக்காங்கன்னா, I have spelled out your character to them. I have manifested your name. அதை எப்படி போட்டிருக்காங்க, I spelled out your character in detail to the men and women you gave me. நீங்க எனக்கு கொடுத்த இந்த ஜனங்களுக்கு உங்களுடைய கேரக்டரை நான் எழுத்தெழுத்தா சொல்லி கொடுத்திருக்கேன் அப்படி சொல்றாரு. அப்பாவுடைய கேரக்டரை தெளிவா சொல்லி தரது பேர் தான் அவருடைய நாமத்தை வெளிப்படுத்துவது. Showing the teaching the character of God very clearly is what proclaiming the name of the Lord means. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அப்படின்னா அவருடைய கேரக்டரில் விசுவாசம் உள்ளவர்களாய். When it says believe in the name of the Lord, it says believe in the character of God. இந்த ஸ்கூல்ல வந்து இந்த ஒரு பிசாசு பிடிச்ச ஒரு கேம் விளையாடுவானுங்க தெரியுமா, அது என்னது, ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ அப்படி அந்த காயின்லாம் மூவ் ஆகும், என்னன்னா
ஊஜாவா? சரி, அதெல்லாம் விளையாடாத. ஏன்னா நிறைய பேருக்கு பேய் பிடிச்சிருக்கு அது விளாண்டுலாம். லிட்டரலாகவே டெலிவரன்ஸுக்கு கூட்டு வந்திருக்காங்க. சரி, சும்மா அப்படியே மூவ் ஆகுதில்ல, மூவ் ஆகி பார்ப்போம் நம்மளும் அப்படின்னா நடுவில் ஏதாவது மூவ் ஆகிக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாத வேலையை பார்க்காது. இதில் என்னன்னா, இப்போ சேட்டனுடைய மேஜிக்லாம் பாருங்களேன். அது அதுக்கு ஸ்பெல்ஸ் தேவை, சான்ஸ் தேவை. சேட்டனுடைய வர்ஷிப்பில் என்ன இருக்கும்? ஸ்பெல்ஸ் அண்ட் சான்ஸ். ஸ்பெல்ஸ் அண்ட் சான்ஸ்னா என்ன? இந்த பேரை எத்தனை தடவை சொல்லு, ஒரு 100 தடவை சொல்லு, இதை திரும்ப திரும்ப சொல்லு. புரியுதா நான் சொல்றது? ஸோ எல்லா மதங்கள்லையும் என்ன இருக்கு? ஸ்பெல்ஸும் இருக்கு, சான்ஸும் இருக்கு. ஸோ என்னுடைய நாமத்தை ஒரு 100 தடவை சொல்லு அப்படின்னு ஒரு ஸ்பெல்லையும் சாண்ட்டையும் கொடுக்கறதுக்கு வரல, தான் கேரக்டர் ரிவீல் பண்ண வந்தார். Now, if you look at satanic rituals and satanic worship, they have certain spells and certain chants that you need to keep repeating like a mantra every single time. And you look at any religion, they have certain spells and certain chants that you need to keep repeating. When God says, proclaim my name, He's not talking about you chanting something or you saying some spells over there, but He is saying, come and believe in my character. I've revealed this character to you. நம்ம ஆட்கள் ஆனால் ஸ்பெல்ஸும் சான்ஸ்லையுமே வளர்ந்ததுனால ஜீசஸ் நேமையும் என்னவா மாற்றிட்டாங்க? ஸ்பெல்ஸ் அண்ட் சாண்ட் ஆக்கி, ஓ ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ், ஓ ஜீசஸ் ஜீசஸ், ஓ எஸ் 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 அப்படின்னு சொல்லி இதையும் ஒரு மந்திர சொல்லாய் மாற்றிவிட்டோம். Our people, because they grew up in spells and chant culture, even the name of Jesus, they made it like a mantra right now. Whenever they are scared, whatever they are, immediately they go, Jesus, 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 Jesus. ஸோ நம்ம இயேசுவையும் அவருடைய நாமத்தையும் ஸ்பிளிட் பண்ணிட்டோம், இயேசுவையும் அவருடைய பிளட்டையும் ஸ்பிளிட் பண்ணிட்டோம். இந்த நாமம், பிளட் இதெல்லாம் நம்ம மேஜிக்காக யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம். Now we have separated Jesus from his name and we have separated Jesus and his blood, and we take this name and we take the name of Jesus, the blood of Jesus, we use it like magic words. தண்ணி எடுத்து மிரக்கிள்ஸ் நடக்குதா? அப்படி நடக்குது. ஆனால் உன் லெவலில் இறங்கி கேம் ஆடுறாருன்னு அர்த்தம். You take water and you pour it and say blood of Jesus, name of Jesus and all that stuff. Does miracle happen like that? Yeah, it does happen. But what is actually happening is God is coming down to your level and playing your game. இதை காட்டிலும் மேலான வழி என்னன்னா, அந்த நாமம் என்ன கேரக்டர் ரிவீல் பண்ணுறதுன்னு நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா உன் வாழ்க்கை சாலிடாக மாறிடும். You know what's the better way to do it is to understand what character does this name reveal of God, and it changes your entire life. So சங்கீதம் 20ஆம் அதிகாரம், Psalms chapter 20. நம்ம போன தடவை படித்தோம், 7ஆம் வசனத்தில் படித்தோம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். ஸோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனுடைய நாமத்தை குறித்து, அவருடைய ஆசீர்வதிக்கிற இருதயத்தை குறித்து ஒரு முக்கியமான வெளிப்பாடு இருந்தது. அதனால அவங்களுடைய நம்பிக்கை ரதங்கள்லையும் குதிரைகளும் இல்லாமல் இந்த நாமம், இந்த கேரக்டர் மேலே ட்ரஸ்ட் இருந்தது. Psalm 20 verse 7, some trust in chariots and some in horses, but we will remember the name of the Lord our God. The Israelites had such confidence in the name of God. They had such confidence in the character of God and his desire to bless them so much. They had a revelation about it, that they did not trust their chariots or their horses, rather they trusted the name of the Lord, which is his character and his desire to bless them. அதே அதிகாரத்தில் 5ஆம் வசனம் போடுங்க. நாங்கள் சத்தமா நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். பாருங்க, அவங்களுடைய பேனர் எதுல இருந்தது? தேவனுடைய நாமம், ஆண்டவருடைய கேரக்டர் தான் அவங்களுடைய பேனரா இருந்துச்சு. உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக அப்படின்னு ராஜாட்ட சொல்றாங்க. நாங்கள் இரட்சிப்பினால் மகிழ்ந்து. ஸோ நீ தேவனுடைய நாமம் உனக்கு புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோமே, அவருடைய இரட்சிப்பு உனக்கு உண்டாகிட்டே இருக்கும்.
We will rejoice in your salvation, and in the name of our God, we will set up our banners. May the Lord fulfill all your petitions. Now, these people, their banner of victory was in the name of the Lord, which is the character of God towards them, which is the love of God towards them. If only you understand the love of God for you, the character of God toward you, you will continuously, persistently in your life keep seeing salvations. டியூட்ரானமி 6 நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, உபாகமம் 6 நினைக்கிறேன். இந்த சாக்ரிஃபைசஸ் இதெல்லாம் பற்றி பேசும்பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, சும்மா இங்கே அங்கே அப்படிலாம் நீ செலுத்தக்கூடாது. நான் ஒரு இடத்த காட்டுவேன், அந்த இடத்துல என் நாமத்தை ஸ்தாபிப்பேன். சரிங்களா? ஐ வில் புட் மை நேம் அப்படின்னு சொல்கிறார். ஐ வில் புட் மை நேம் ஆன் தட் பிளேஸ். நீ அங்கே போய் என்ன செய்ய? சாக்ரிஃபைஸ் பண்ணு. நீ அங்கே போய் காணிக்கையை செலுத்து. நீ அங்கே போய் உட்காந்து என் சமூகத்தில் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறார். Now, I think it's Deuteronomy 6, not sure where, but God says when he's talking about these blessings and curses and different stuff, he says you cannot go and do these sacrifices anywhere that you want. You have to, I will put my name in a particular place. You can go there and you can eat your food. That is where you can do the sacrifices. So, டியூட்ரானமியில் அதை வாக்குத்தத்தமாக சொல்கிறாரு. ஒரு டைமில் ஒரு இடத்த ஆண்டவர் தான் நாமத்தை அந்த இடத்துல வைப்பார். அப்போ நீங்கள் செட்டில் ஆவீங்க. இப்போ அப்படியே அலைஞ்சிட்டே இருக்கீங்க, பிரயாணம் பண்ணிட்டே இருக்கீங்க. ஆனால் ஆண்டவர் உங்களை ஒரு இடத்துல செட்டில் பண்ண வைப்பார். அந்த செட்டில் பண்ணுற இடத்துல எப்போ உங்களுக்கு தெரியும்னா, எப்போ செட்டில் ஆவீங்கன்னா ஒரு இடத்துல தான் பேர் என்ன செய்வார்? வைப்பார் அப்படின்னு சொல்கிறார். Now, what these people are told is that as you keep on traveling and going here and there, and you will want to come and settle at one point in time, how will you know which place to settle? Is you will see God put his name upon that land. He will settle his name on one place. That is where you're going to settle. ஸோ தாவீது டைமில் என்ன பண்ணுறாருன்னா, தாவீதை பார்த்து சொல்கிறாரு, நான் எனக்காக ஒன்றே செய்ய சொல்ல, ஒரு வீடு கட்ட சொல்லலை, நான் எந்த ட்ரைப்டையும் நான் எதுவும் கேட்டதில்லை. ஆனால் நீ என்ன சொல்கிற? எனக்காக ஒரு வீடு கட்டணும்னு சொல்கிற. சரி, உன் இருதயத்தின்படி செய்ய, நான் என் நாமத்தை அந்த இடத்துல வைப்பேன் அப்படின்னு சொல்றார். And in the time of David, God says to David saying, I've not asked a house for myself to anybody. I've not asked you that. I've not gone and requested any tribe to do that either. But you have been persistent in asking me to do this, to build my house. So let your dreams come true, let your desire come to pass. What I'm going to do, I'm going to put my name on that land. So Solomon dedicate பண்ணி, அது First Kings 8 1 ராஜாக்கள் 8 யாருக்கு தெரியுன்ற மாதிரி பார்க்குறேன். 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். அதில் சாலமன் ஜெபிக்கும் பொழுது ஒரு ஃப்ரேஸை திரும்ப திரும்ப சொல்லி ஜெபிக்கிறார். எங்கேயாவது போய் எவனாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான்னா, இந்த சைடு திரும்பி, இந்த டெம்பிள் இருக்கிற சைடு திரும்பி அவன் ஜெபம் பண்ணான்னா நீங்கள் கேட்பீங்க, ஏன்னா உம்முடைய நாமத்தை இந்த இடத்துல வச்சிருக்கீங்க. Now Solomon, when he is talking, when he is anointed and he is talking, he keeps proclaiming one thing, saying, anybody goes there, goes to any place and he gets stuck, he's in a troublesome situation, all he has to do is he has to turn toward your temple in that direction and he has to pray. Because you have put your name on that place, you will rescue him. முஸ்லிம் கண்ட்ரீஸ்க்கோ இல்லாட்டி முஸ்லிம் கட்டின பில்டிங்க்கு போய் பார்த்தீங்கன்னா, எல்லா சைட்லேயும் மேலே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா எந்த சைடு மெக்கா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆரோ போட்டு வச்சுருப்பாங்க. If you go to Muslim countries, the hotels there or buildings that Muslims build, you see in the ceilings, they would have put one arrow facing a particular direction. That is the direction where Mecca is. அவங்க எங்கே போய் ஜோம் பண்ணாலும் அது எந்த டைரக்ஷன் பார்த்து அப்படி தான் ஜோம் பண்ணுவாங்க. இஸ்ரேல் ஜனங்க எங்கே போய் ஜோம் பண்ணாலும் எந்த பக்கம் எருசலேம் இருக்கோ அந்த பக்கம் தான் ஜோம் பண்ணுவாங்க. Now Muslims, whenever they pray, wherever they are in whichever part of the world, they put their prayer facing toward the direction of where Mecca is. And Israelites do the same thing about their focus is toward Jerusalem. ஏன் அப்படி ஒரு மேட்ரு? Why is something like that? ஏன் இந்த நாமம் அப்படின்ற ஒரு மேட்ரு, ஏன் அவ்வளோ ஒரு நாமத்தை ஒரு இடத்துல வச்சுட்டாருன்னா, ஏன் அது எங்க இருந்தாலும் அந்த இடத்த ஏன் ரொம்ப ஸ்பெஷல் ஆகுது? Now if God places, why is this special? What is special about this? If God places his name, God puts his name upon a particular place, wherever you are, you have to look at that direction and pray. Why is it so special? பாருங்க, இந்த 1 ராஜாக்கள் 8:29
வந்து சாலமன் வந்து இப்படி ஜெபம் பண்றாரு. That your eyes may be open towards this temple night and day, towards the place of which you said, my name shall be there. ஸோ அந்த இடத்த பார்த்து அவர் என்ன சொல்லியிருக்காரு? My name shall be there அப்படின்னு சொல்லிட்டாரு. என் நாமம் அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி God has said. இது எப்படி ஆரம்பிச்சது? ஏன் இந்த கல்ச்சர் எங்க ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, மோசே ஒரு டென்ட், இப்போ இஸ்ரேல் வந்து எகிப்தை விட்டு வெளியே வராங்க, எல்லாருக்கும் ஒரு டென்ட் மாதிரி, யாருக்கும் ஒரு டென்ட் இருந்தது? மோசேக்கு ஒரு டென்ட் இருந்துச்சு. Now Israelites are coming out of Egypt, just like everybody pitches a tent and stays there, Moses had a tent for himself. டேபர்நாக்கிள்ன்ற ஒரு மேட்டரை ஆண்டவர் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆண்டவர் இஸ்ரேலை மீட் பண்றதுக்கு மோசஸோட டென்ட்டை யூஸ் பண்ணியிருக்கார். Before God gave something called as tabernacle to the Israelites, he was using the tent of Moses to connect with people. யோசித்து பார்க்க முடியுதா? அவனுடைய 1 BHKல இறங்கிட்டாரு. God stepped into his 1 BHK. சீனாய் மலையை சுத்தி கேம்ப், அவன் டென்ட்டை போட்டு உட்காந்துருக்கானுங்க. Around Mount Sinai, they have everybody has put their tent over there. ஓ, இதுல இருந்து தான் டெரிவேக எடுத்துருப்பாரோ. அவன் டென்ட்டை போட்டு சாப்பிட்டுட்டு உட்காரு, கிளம்பும் போது கிளம்பிட்டேருன்னு பாருங்க. எல்லாம் அவன் டென்ட்டை போட்டு உட்காந்துருக்கானுங்க. மோசேக்கும் ஒரு டென்ட் போட்டுருக்கு. இவனுக்கு ஏதாவது கியாமியான்னு பண்ணி பிரச்சனை ஆகிட்டே இருக்குன்றனால என்ன பண்ணுது, மோசே வந்து தான் டென்ட்டை எடுத்துட்டு பாளையத்துக்கு வெளியில போய் போட்டுக்கிட்டான். Now what happened is Moses had pitched a tent and among all of these people, but these guys kept on making a problem that Moses removed his tent and put it in the outskirts of it. ஏன்னா இவனுங்க வேற நொய்யின்றானுங்கடா, அது கொசு சொல்ல தாங்க முடியல, அப்படியே சட்டுன்னு வச்சிடலாம் போல இருக்கு அப்படின்னு ஆண்டவரே சொல்ற அளவுக்கு இவனுங்க வேற இரிட்டேட்டிங் ஃபெலோஸா இருந்திருக்கானுங்க. These guys have been such annoying people as well. அதனால இவன் போய் வெளியே போய் டென்ட்டை போட்டுறான். He pitches his tent outside the camp. 33:7 மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்தில் போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். அவன் டென்ட்டுக்கு அவன் பேர் வச்சுட்டான். இதுதான்ப்பா என்னது? ஆசரிப்பு கூடாரம். கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். மோசே கூடாரத்துக்கு போகும்போது ஜனங்கள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று கொண்டு அவன் கூடாரத்துக்குள் பிரவேசிக்கும் மட்டும் அவன் பின்னே பார்த்து கொண்டிருந்தார்கள். மோசே கூடாரத்துக்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடார வாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோடு பேசினார். Moses took his tent and pitched it outside the camp, far from the camp, and called it the tabernacle of meeting. And it came to pass that everyone who sought the Lord went out to the tabernacle of meeting, which was outside the camp. So it was, whenever Moses went out to the tabernacle, that all the people rose, and each man stood at his tent door and watched Moses until he had gone into the tabernacle. And it came to pass, when Moses entered the tabernacle, the pillar of cloud descended and stood at the door of the tabernacle, and the Lord talked with Moses. ஸோ மோசே அதுக்கு அடுத்து ஆண்டவர்கிட்ட சொல்கிறான், ஆண்டவரே இந்த ஜனங்களை வெளியே கூட்டு வர சொன்னீங்க, நான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ இவனுக்கு நோயின்றானுங்க, ஆனால் இவனுக்கு கண்டிப்பாக எங்கே கொண்டு போய் சேர்க்கணும்? கானானில் கொண்டு போய் சேர்க்கணும். Now Moses is talking to the Lord. Lord, you told me to bring them out of Egypt. I brought them here. Now these guys are bugging me and annoying me, but we have to take them to Canaan. ஆனால் சரி, கானான் தானே போகணும், போங்க அப்படின்னு எங்களை விட்டுறாதீங்க, உங்களுடைய பிரசன்னம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறான். He's saying, okay, you just want to go to Canaan, right? Just go there. Don't say it like that. We need your presence with us. உடனே ஆண்டவர் சொல்றாரு, என் பிரசன்னம் உனக்கு முன்பாக என்ன செய்யும்? செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்றாரு. And God says, my presence shall go before thee and I will give you rest. அப்புறம் இதை சொன்ன பிறகு ஒரு கேள்வி கேட்கிறான். After he saying this, Moses is asking a question. உம்முடைய மகிமையை எனக்கு காண்பியும். God, show me your glory. சார்,
உன் ரூமில் தான் என்னவே இறங்கி இருக்குது, மேகமே இறங்கி பேசிக்கிட்டு இருக்கார். The entire pillar of cloud has rested upon your tent and he is talking to you in your room. அப்ப மோசே கேட்கிறாரு, உம்முடைய மகிமையை நான் பார்க்க விரும்புறேன், show me your glory அப்படின்னு சொல்றாரு. Now Moses is asking, please show me your glory. 19வது வசனம் தமிழ்ல போடுங்க. அதற்கு அவர், என்னுடைய தயை, அந்த வேர்டு வந்து குட்னஸ், என்னுடைய குட்னஸ், நான் எவ்வளவு நல்லவரா இருக்கேன், இது எல்லாத்தையும் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். ஸோ த நேம் ஆஃப் த லார்டோடைய அல்டிமேட் ரெவலேஷன் என்னன்னா, அவர் எவ்வளோ குட்டாக இருக்காரு அப்படின்றத புரிஞ்சுக்கிறது தான் கர்த்தருடைய நாமத்தை புரிஞ்சுக்கிறது. அதை நீ பார்க்கறது தான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கிறது. மேகம் வருது, அது வருது, இது வருதுன்றது இல்லை, அவர் எவ்வளவு நல்லவரா இருக்கிறாருன்றதை நீ பார்க்கறது தான் அவருடைய மகிமையை பார்க்கிறது. Verse 19, then he said, I will make all my goodness pass before you and I will proclaim the name of the Lord before you. So knowing the name of the Lord is knowing the goodness of God and how good God is to you, and seeing his glory is nothing but you seeing the goodness of God in your life. And that is the ultimate revelation of the name of the Lord. இப்போ இந்த ரூம்குள்ள அப்படியே நம்ம பேசிட்டே இருக்கும்போது ஒரு அப்படியே மேகம் ஃபுல்லா நிரப்புதுன்னு வைங்க. Suppose imagine if வெறும் ஆவிக்குரிய கண்கள்ல பார்க்கறவங்க மாத்திரம் பார்க்குற மாதிரி அல்ல, அது மாதிரி நிறைய தடவை பார்த்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க. பிசிக்கலாவே எல்லாரும் பார்க்குற மாதிரியே ஒரு மேகம் நிரம்புதுன்னு வைங்க. Now suppose if in this place a cloud comes and fills this entire place, I mean not just spiritually, and many people have seen this and proclaimed it, but physically that you are able to see a cloud in this place. Imagine that. நம்ம ரொம்ப எக்ஸைட் ஆகிறோம். And we'll get very excited. ஓ மகிமை அப்படியே glory manifest ஆயிடுச்சு அப்படி சொல்லுவோம். We'll be like, oh, the glory of God has manifested in this place. அப்படி பிசிக்கலா கிளவுட் இருக்கும்போது இவன் கேட்கறான், க்ளோரியை காட்டுங்க. சரிமா, கிளவுட் ஓகே, க்ளோரியை நான் பார்க்கணும். When that cloud is physically manifested in his room, he is saying, there's the cloud, yeah, I understand all of that, but I want to see your glory. ஆண்டவர் அப்ப என்ன அவனுக்கு காட்டுறாருன்னா, அவர் எவ்வளவு குட்டா இருக்காருன்றதை காட்டுறாரு. And what does God show to Moses at that point in time when he asks, show me your glory? He shows how good God is. ஆனா நம்ம மக்கள்கிட்ட ஆண்டவர் எவ்வளவு குட்டா இருக்காருன்னு காட்டும் போது அதெல்லாம் இருக்கும், மேகத்தை காட்டுப்பா, என்ன பேசினே இருக்கிற. Now our people, when we show them how good God is to them, they'll be like, let that all be there, but show me the cloud now. புரியுதா? பாருங்க, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபித்தார் அப்படின்னா என்ன சொல்றாரு பாருங்க. The Lord is put that the Lord is gracious. I will be gracious to whom I will be gracious. I will have compassion on whom I will have compassion. இது வந்து எப்படி சொல்லனா, யார் மேல இருப்பேன், யார் மேல இருப்பேன், எவன் மேல இறக்கமா இருப்பேன்னா இறப்பேன், அவனை இறக்குன்னா இறக்கிடுவேன், அதுவும் கேட்கக்கூடாது, அப்படி சொல்லது. புரியுதா? இது என்ன சொல்றாருன்னா, டே நான் ஒருத்தன் மேல இறக்கமா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா எவனுமே என்ன அதுல இருந்து ஆர்கியூ பண்ணி வெளியே கொண்டு வர முடியாது. Now it's not like God is saying, hey, I will choose whoever I want to be gracious to, I will choose whoever I want to be compassionate to, who I don't want to be, I will be like that. No, that's not what God is saying. God is saying, if I decide to be compassionate to somebody, no matter who comes, they will not be able to change me from that stance. He made all his goodness pass before Moses, and whatever was passing before Moses, he kept saying, oh good, oh good, oh God is good, oh God is good. And he kept saying that, and all of a sudden then God started speaking, I am a gracious God, I am a compassionate God. He started proclaiming his character, which is to proclaim the name, which is to see the glory of God. மோசே முன்பதாக அங்க நிற்கும் பொழுது தேவன் அவருடைய சகல நன்மையும் அவனுக்கு முன்பதாக கடந்து போக பண்ணினார். அதை அவன் பார்த்து பார்த்து, ஓ தேவன் நல்லவர், தேவன் நல்லவர், தேவன் நல்லவர் அப்படின்னு சொல்லி அவன் அதை முழங்க தேவன் அதுக்கப்புறம் வந்து சொல்றாரு, நான் கிருபையா இருப்பேன், நான் இரக்கமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவருடைய குணாதிசயத்தை, அவருடைய கேரக்டர் அங்க வெளிப்படுத்துறாரு. அவருடைய கேரக்டர் அங்க வெளிப்படுத்துறது தான் அவருடைய நாமத்தை அங்க ப்ரொக்ளைம் பண்றது அப்படின்ற அர்த்தம். அதுதான் தேவனுடைய மகிமையை பார்ப்பது.
அடுத்த அதிகாரம் 5ஆம் வசனத்தில் திரும்ப மலைக்கு ஏறி போகிறான் மோசே. 2 டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு புதுசாக, ஏன்னா உடச்சிட்றான். இது ஆண்டவரே கையில் கட் பண்ணி கொடுத்தாரு. இவர் தலைவர் ஒரே போரில் போட்டு எல்லாத்தையும் உடச்சி போட்டோன்னே, சரிப்பா நீ வெட்டி செஞ்சு கொண்டு வான்ட்டாரு. இவர் எடுத்து வெட்டி செஞ்சு 2த்தையும் தூக்கிட்டு மேலே போகிறாப்புல. Now next chapter verse 5, Moses is going up to the mountain. The first the tablets that God made for him, he broke. Now God is like, you yourself make it and bring, and he makes the tablets and takes it up to God. கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். பாருங்களேன், அடுத்த வசனம் பாருங்க. கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன். Put it in English. Now the Lord descended in the cloud and stood with him there and proclaimed the name of the Lord. And the Lord passed before him and proclaimed, the Lord God, merciful and gracious, long-suffering and abounding in goodness and truth. The next verse is something, keeping mercy for thousands. The word mercy is hased. Keeping hased for thousands, forgiving iniquity, transgression and sin, by no means clearing the guilty, visiting the iniquity of the fathers upon the children and the children's children to the 3rd and the 4th generation. Okay? So this is, இதில் எவ்வளோ மேட்ரு இருக்கு. ஆனால் நம்ம மக்களுக்கு பிடிச்ச ஃப்ரேஸே இதுதான். 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் அவர் விசாரிப்பார். Our people's favorite scripture is that God will keep account of your sins to 3rd and the 4th generations. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, ஆணித்தரமான தனிப்பட்ட கருத்து என்னன்னா, அந்த கடைசி ஃப்ரேஸில் ஏதோ டிரான்ஸ்லேஷன் எரர் இருக்குன்றது தான். My very strong personal belief is that in the last phrase there is a translation error. ஏன்னா நீங்கள் நியூ கிங் ஜேம்ஸில் படிச்சிங்கன்னா, இந்த இதில் இப்படி காப்பி பண்ணி போடும் போது தெரியாது. உங்கள் நியூ கிங் ஜேம்ஸில் படிச்சு பார்த்தீங்கன்னா புக்கில் by no means clearing the guilty-ல the guilty italics-ஆ இருக்கும். Now when you read it in your New King James version, when the scripture says by no means clearing the guilty, those 2 words are put in italics. So அப்படினா italics-ல இருக்குனா அது ஒரிஜினல்ல இல்லன்னு அர்த்தம். When in the Bible you are reading and it is written in italics, it means that it is not in the original manuscript. என்ன பொறுத்தளவுக்கு by no means இந்த the guilty-ய எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், the guilty கிடையாது, சரிங்களா, ஒரிஜினல்ல. That these 2 words the guilty is not there in the original translation. நான் எப்படி படிக்கிறேன்னா, by no means clearing or visiting the iniquity of the fathers upon the children and the children's children to the 3rd and the 4th generation. ஏன் அப்படி சொல்றேன்னா, keeping mercy for thousands, forgiving iniquity தான் அங்க போட்டிருக்காரு. forgiving iniquity, transgression and sin. அந்த 3 வார்த்தையும் அங்கே போட்டாரு. பாவம், மீறுதல், அக்கிரமம். ஏன்னா ஒன்றை சொன்னா மீதி 2 வச்சு இவங்க பிடிச்சிட்டு வந்துருவானுங்கன்னு தெரியும். அதனால 3த்தையும் மன்னிச்சிட்டேன்ப்பா, உன் பாவத்தையும் மன்னிச்சிட்டேன், உன் மீறுதலையும் மன்னிச்சிட்டேன், உன் அக்கிரமத்தையும் மன்னிச்சிட்டேன், 1000 தலைமுறைக்கு உன் மேல இரக்கமா இருப்பேன்னு சொன்னவர் அடுத்த லைனே, ஆனா 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் விட மாட்டேன் பாரு அப்படின்னா ஏன்யா கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இல்லையா உங்களுக்கு? Now when you look at the scripture, God is saying that I'll forgive your iniquity, your transgressions and your sins, and for 1000 generations I will keep mercy with you. When he's saying that, and in the next statement would he contradict himself by saying, but for the 3rd and the 4th generation I will keep account of your sins? Would he say that? ஜெசுடியன் வேதத்தை புரட்டானுவாங்க. நான் புரட்டுறதுல தான் இருக்கேன்றேன், புரட்டினே இருப்பேன் இயேசு வர வரைக்கும். பக்கத்துல பார்த்து சொல்லு, வேதத்தை புரட்டு இயேசுவை கண்டுபிடிக்கும் வரை.
அதுதான் என்னோட தியாலஜி. Keep scrolling through your scriptures until you find Jesus in there. புரியுதா? வேதத்தை பக்கத்துல பார்த்து சொல்லு, வேதத்தை புரட்டுற மாதிரி இருக்கா? Does it look like we are scrolling through scriptures? புரட்டுற மாதிரி இல்ல, புரட்டின்னு தான் இருக்கும். We are scrolling through scriptures. யார் வர வரைக்கும் புரட்டணும்? இயேசு வர வரைக்கும் புரட்டணும். Until Jesus comes, we are going to do that. இப்போ இந்த கில்ட்டியை ரிமூவ் பண்ணிட்டு படிக்கும்போது by no means clearing or visiting the iniquity of the fathers upon the children's children. இதுக்கு இன்னொரு அலைடான ஒரு வசனம் சொல்றேன். ஜெரமியா 31:29 போடுங்க. In those days they shall say no more the fathers have eaten sour grapes and the children's teeth are set on edge. பழமொழி என்னது? ஒரு நாள்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். அப்பா புளிச்ச கிரேப் சாப்பிட்டா யாருக்கு பல்லு கூசாது? பிள்ளைக்கு பல்லு கூசாது. பக்கத்துல பார்த்து சொல்லு, யாரு புளிச்ச கிரேப் சாப்பிட்றாங்களோ அவனுக்கு தான் பல்லு கூசுன்றாரு. Whoever eats the sour grapes, it is his teeth that will be set on edge. அடுத்த வசனம், everyone shall die for his own iniquity. The man who eats the sour grapes, his teeth shall be set on edge. இந்த சோ ஆண்டவர் சொல்றாரு, இங்க பாருங்க, உன் பாவத்தை வச்சு உன் பிள்ளைக்கு புள்ள இதெல்லாம் என் பிசினஸ் கிடையாது. இது ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லயே அப்படி சொல்றாரு. நீ உன் பாவத்துக்கு யார் தான் சாவ? நீ தான் சாவ. ஸோ அதனால பக்கத்தில் பார்த்து சொல்லு, இந்த ஜெனரேஷனல் கர்ஸ்ன்ற பிலீஃப்ல இருந்து முதல்ல வெளியே வா. Now God is saying, even in the Old Testament, saying for your sin only you will die, not your children, your generations, those kind of things won't happen. Even in the Old Testament, God has been like that. Now first of all, I want all of you to come out of this idea of generational curse. பைபிள் ஜெனரேஷனல் பிளெஸ்ஸிங்ஸ் பத்தி போட்டிருக்கு. 1000 தலைமுறைக்கு நான் உன்னை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இரக்கங்களில் உண்மையா இருப்பேன்றாரு. மை ஹசத் வில் பி ஃபார் 1000 ஜெனரேஷன் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆண்டவர் எப்படி இருக்கிறாருன்னு தன்னை காட்டுறாரு பாருங்களேன். என்னென்னலாம் சொல்லியிருக்காரு? லார்ட் இஸ் கிரேஷியஸ், merciful, forgiving iniquity, transgression and sin, showing mercy to thousands of generation and by no means visiting the sins of the father upon the children. 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். சரிங்களா? குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்காதவர் என்று கூறினார். புரியுதா? நீ இந்த கான்செப்ட்ல இருக்க, நான் உன்னை வச்சு செஞ்சிருவேன்ற கான்செப்ட்ல இருக்க, அது நான் இல்ல அப்படின்னு காட்டுறாரு. That is to proclaim the name of God. That is to see the glory of God. He is coming and telling you are of this concept where you are believing that I will come and I will ask of your iniquities and I will keep account of those things and I will do accordingly to that and I will deal with you accordingly is how you think. But I am not that kind of a person. I am gracious, I am kind, I am compassionate, I am loving. And that is who I am. And he opens up his character to you and that is proclaiming the name of the Lord. Sir, black and white la irukradha mathi pesran sir. This guy is changing what is written in black and white, sir. Black and white la irukradha mathi pesran. அங்க வந்து விசாரிப்பார்னு போட்டிருக்கு, அழுத்தமா விசாரிக்க மாட்டார்னு சொல்றான். பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட்ல இந்த ஹோலி பிரெட்டை சாப்பிட்டா போட்டுருவேன்னு இருக்குது பைபிள்ல. தாவீது போய் வாங்கி தனக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுத்துட்டான். அவனுங்க சாப்பிட்டு முடிச்சு ஏப்பம் விட்ட பிறகு, நீ சாப்பிட்டது என்ன தெரியுமா அப்படின்னு கேட்குறான். நீ சாப்பிட்டது ஹோலி பிரெட் அப்படின்னு சொல்றான். இன்ஃபேக்ட் அதை கொடுக்கும்போது அந்த ஆசாரியனே என்ன சொல்றான்? எப்பா, என்கிட்ட என்ன இல்லை, நார்மல் பிரெட் இல்லை, ஹோலி பிரெட் தான் இருக்குது, பிரச்சனையாயிரும் அப்படின்றாரு. அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறான். வாங்கிக்கிட்டு எல்லாம் பண்ணிடுறான். பெட்டியை தொட்டனால அடி வாங்கினான், இதை தொட்டனால அடி வாங்கினான், அதை தொட்டனால அடி வாங்கினான். பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கா?
இருக்கு, 1000 ஸ்டோரி இருக்கு பாருங்க. ஜீசஸ் வந்து கை கழுவாம சாப்பிட்டானுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது 1000 அடி வாங்கின ஸ்டோரியை விட்டுட்டு பைபிளில் ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல அடி வாங்காம இருக்குது ஒரே ஸ்டோரி இதுதான். அந்த ஸ்டோரியை ஜீசஸ் எடுத்து தாவீது இந்த அப்பம் சாப்பிடும் போது அடி வாங்காம சாப்பிட்டானே, அதை பத்தி நீ என்ன நினைக்கிறா அப்படின்னு கேட்டாரு பாருங்க. அதனால எனக்கும் ஒரு தைரியம் இருக்கு, பிளாக் அண்ட் ஒயிட்டா இருந்தாலும் பரவாயில்ல. In black and white it is written where it says, if you eat the holy bread that you will not survive and you will die. And David still went and ate the holy bread. In fact, the priest says, I don't have normal bread, I only have the holy bread. David is like, I'll take care of all of that. And he takes the holy bread, he eats, he gives it to his friend, but they all survived. Now in Jesus' time, when people are asking him about his disciples not washing their hands before eating, and they are expecting God to punish them, Jesus is leaving out all the stories of people getting punished because of touching the box, the tabernacle, and stuff like that. He forgot all of that, and he picked and chose only one story of David where he ate the bread and he was not punished for what he did. When it was written black and white, he was not punished, and Jesus was able to change that. பக்கத்துல பார்த்து சொல்லு, அப்படி பார்த்து சொல்லு, அவர் பத்தி எனக்கு தெரியும்னு மாத்திரம் சொல்லு. I know him well. ஏதாவது வந்து அப்படின்னோடனே அப்படின்னு சொல்லிடு, விட்டுரு நீ ஃப்ரீயா. சார் எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்ற தாவீது பாருங்க. ஒரு பெட்டியை தூக்கிட்டு போனானுங்க, இதில் வச்சு கூட்டு போகும்போது ஊசா வந்து தொட்டும் போது அடி வாங்கி ஊசா செத்துட்டான், ஒருத்தன் டமால் கீழே விழுந்துட்டான். உடனே தாவீது வந்து பெட்டியை என்ன பண்ணலாம் அப்படின்றான். அப்போ நீங்கள் இருந்திருப்பீங்க உங்க அந்த ஏரியாவில், வெட்டியை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு அம்மா அப்படியே வீடு கூட்டிகிட்டு இருந்தது. அந்த அம்மா வீட்டுக்கு முன்னாடி பிரேக் டவுன் ஆகி இப்படி பஞ்சாயத்து ஆகி போச்சு. இந்த வீட்டை தூக்கி வச்சுருங்க அப்படின்ட்டான். அந்த போய் பெட்டியை தூக்கி வந்து வச்சுட்டானுங்க. நீ அந்த வீட்டு ஓனராக இருந்திருந்தா இப்போ தான் ஒருத்தன் வீட்டுக்கு முன்னாடி செத்துருக்கான் அந்த தொட்டு. உன் வீட்டில் 3 பிள்ளைங்க, சொன்ன பேச்சு கேட்காத பிள்ளைங்க, பெட்டியை கொண்டு வந்து உள்ள வச்சுட்டானுங்க. என்ன பண்ணுவ? ஏன் அப்படிப்பட்ட இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா, ஓபேத் ஏதோம் யூதன் அல்ல, அவன் ஒரு ஜென்டைல். அவனுக்கு பெட்டியும் தெரியாது குட்டியும் தெரியாது. பெட்டி தானே வச்சுட்டு போங்க அப்படின்ட்டான். வச்சுட்டு போங்கன்ன உடனே அந்த அம்மா பேசாமல் தூசியாக இருக்குது அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டு எல்லாம் தொடச்சி கிடச்சி எல்லாம் பண்ணி எல்லாம் வச்சுட்டு போயிட்டானுங்க எல்லாம் உயிருக்கு. ராஜாவுக்கு நியூஸ் போகுது, சார் நீங்கள் பேசாமல் பெட்டியை வச்சுட்டு போயிட்டீங்க, வச்சுட்டு போனதுனால ஒரே பிளெஸ்ஸிங்காக வந்துக்கிட்டே இருக்கு, பிளெஸ்ஸிங்காக வந்துட்டு போயிருக்கேன். நான் நினச்சேன் ஒரு 4 இளவாத உழுன்னு நினச்சேனே. இல்லை சார், எவனும் சாகலை சார், பிளெஸ்ஸிங்காக வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு. ஒன்று தாவீது பெட்டியை தூக்குடா, திரும்ப கொண்டு வாடா என் இடத்துக்கு அப்படின்ட்டான். இடையில ஏன் செத்தான், ஏன் எதுக்காக செத்தான் பக்கத்தில் போ சொல்லு. தெரியாது சார், நான் 1000 விளக்கம் கொடுக்கலாம் ஏன் செத்தான்னு, அதெல்லாம் உனக்கு பிடிக்காது, அதனால நான் விட்டுறேன், உனக்கு பிடிச்ச விளக்கத்தையே வச்சுக்கோ. ஆனால் என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, அவருடைய இருதயத்தை நீ புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோவேன், பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு மேட்டர். சரி கேட்டுட்டீங்க, என் வழக்கத்தை சொல்லிடுறேன். சரி எவனும் கேட்கல, சரி என்ன பண்றது? கேட்க வேணாமாடா? இல்லை எனக்கு வேணும் உங்க வழக்கம். சும்மா அப்படியே உட்காந்து பார்த்துன்னுக்கிறேன். அவன் கேட்கறனால நான் சொல்றேன், சரிங்களா? ஏன் அவன் அடி வாங்கினான்னா, ஊசா பிளாக் அண்ட் ஒயிட் படி போறவன். பிளாக் அண்ட் ஒயிட்ல என்ன போட்டிருக்குன்னா, பெட்டியை தூக்கிட்டு தான் போகணும், வச்சு தேரில் இழுத்துட்டு போகக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அது மற்ற மதங்கள்லாம் அவங்க சாமியை வச்சு இழுத்துட்டு போவாங்க. நான் வண்டியில் ட்ராவல் பண்ண மாட்டேன், நான் மனுஷனில் ட்ராவல் பண்ணுறவன், என்னை உன் தோளில் தான் தூக்கிட்டு போகணுன்றாரு. பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது அப்படி. இவன் பிளாக் அண்ட் ஒயிட்லேயே வளர்ந்ததுனால இவன் மனசாட்சி குத்திக்கிட்டே வருது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? நீ பிளாக் அண்ட் ஒயிட்டில் மாட்டினேன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாக தான் இருக்கும். ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து வெளியே அப்பாவுடைய இருதயத்தை புரிஞ்சுக்கிட்டு பண்ணேன்னா உன்னுடைய ரூலே வேறன்றேன்.
எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ. இப்படி ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் ஒரு விளக்கம் வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, ஏன் இந்த மாதிரி விளக்கங்கள் வருது, எங்கேருந்து இந்த மாதிரி விளக்கங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேருந்தும் எடுக்கல. இயேசு உசுரை கொடுத்து லவ் பண்ணாரு. அவர் சொன்னார், என்னை பார்க்குறவன் அப்பாவை பார்க்குறான், என்ன மாதிரியே தான் அப்பா இருக்கிறாருன்னு. ஸோ இயேசு முதுகுக்கு பின்னாடி வேற சாமி ஒளிஞ்சுக்கிட்டு இல்லை அப்படின்றதுல நான் 100% உண்மையாக இருக்கிறேன். Now when you look at the story of Israelites and they are சொல்லிடுறேன் பாருங்க. நான் யூகேக்கு போனோடனே எல்லாரும் சொன்னாங்க, அந்த அலாதீனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க, அந்த பரட்டைக்கு நன்றி சொல்லுங்க, அப்படி இப்படிலாம் சொல்கிறானுங்க. அங்க சார் அவன் பேர் ஜிம்மு சார், அந்த ஜிம்முக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் பேசினாலும் ஒரு வார்த்தை விடாம அருமையாக திரும்ப எங்களுக்கு எடுத்து coming back to Israelites. Now Israelites were carrying the Ark of the Covenant, and Uzzah, it was going to fall, and Uzzah is going to give it support, and he immediately falls dead. Right when he has fallen dead, there is a lady who is sweeping her house outside her house, and the king says, just leave the Ark of the Covenant in her house. Now, and they all went back to their places. Everybody expected people to die. Now, these are Gentiles, the people of that house. They don't have no clue about what this box is, what this is. They said, keep it in the house. We kept it. That's what was going on there. But they started seeing that Obed and Edom, they were Gentiles. They started getting blessed. From the day the Ark of the Covenant came into their house, blessings after blessings after blessings started coming to the house. The news went to David's ears. He is saying, bring the box to my house. Now, regardless of who you are, regardless of what you are, whether what is written in the book saying black and white, when the covenant, Ark of the Covenant in your house, the blessings started coming, because the same rules of what applied to Uzzah did not apply to Obed and Edom, because they did not go by rules. And David did not go by rules either. He went by what is going after God's heart. If you ask why Uzzah died, he died because he was going by the book. He was going back after what was written in the letter. And the letter kills, but the spirit gives life. Yeah. So here is the point. What is to be, whatever is in the Old Testament is about a place, New Testament is about the people. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் ஒரு இடத்தை குறித்தது, புதிய ஏற்பாட்டில் அது எல்லாமே ஜனங்களை குறித்தது. ஸோ என் நாமத்தை கூறுவேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல அந்த நாமத்தில் அவருடைய பிரசன்ஸ் எப்பயுமே இருக்கும்னு அர்த்தம் ஃபர்ஸ்ட். Now in the Old Testament, when if God says that I'm going to speak, I'm going to put my name, I'm going to proclaim my name, which means that presence will be accompanied with that. அப்புறம் ரெண்டாவது என்னுடைய வாக்குத்தத்தம் அங்க இருக்கும். presence, promise, power. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. presence, promise, power. பிரசன்னம், வாக்குத்தத்தம், வல்லமை. So when he puts his name in a place, that name becomes a place of presence and place of promise and place of power. அவருடைய நாமத்தை ஒரு இடத்து மேல வைக்கிறார்னா அந்த இடம் அவருடைய பிரசன்னத்தின் இடமா மாறும், அவருடைய வாக்குத்தத்தத்தின் இடமா மாறும், அவருடைய வல்லமையின் இடமா மாறிடும். So whatever he was doing in the Old Testament in a place, he is doing it in the person. பழைய ஏற்பாட்டில் எதெல்லாம் இடங்கள் மேல பண்ணியிருந்தாரோ புதிய ஏற்பாட்டில் நபர் மேல பண்றாரு. Revelation 3:12 says, வெளிப்படுத்தல் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். You know, he's speaking to the faithful church in Philadelphia. He who overcomes, I will make him a pillar in the temple of my God. He shall go out no more. I will write on him the name of my God and the name of the city of my God, the new Jerusalem, which comes down out of heaven from my God, and I will write on him my new name. Wow. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஜெயம் கொள்ளுகிறவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அது நின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற
புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். உன் மீது கர்த்தர் சொல்றாரு, என் நாமத்தை உன் மேல போடுவேன்னா என்ன அர்த்தம்னா, he puts his signature on you. Now when God says I'm going to put my name on you, he says he's going to put his signature on you. லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ண போனேன். என்னங்க பண்ணணும்னா கையெழுத்து போடுங்கன்றான். பண்ணிட்டா லேண்ட் எனக்கு சொந்தம்ட்டாங்க. ஓ, கையெழுத்துல இவ்வளோ பெரிய மேட்டர் இருக்கு. நீ எங்க கையெழுத்து போடுறியோ அது உனக்கு சொந்தமாகுது. ஆண்டவர் சொல்றாரு, உன் மேல என் கையெழுத்த போடுறேன்றார். Now I went to register land. I asked what should I do. They said put a sign there. The moment I put the signature, they said this land is yours. So signature has that kind of a power. Wherever you put the signature, that belongs to you. So God is saying, I'm going to put my signature on you, which means you belong to him. அவ்வளோ பெரிய லேண்டை எடுத்துக்கிட்டு என் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே சுத்த முடியுமா என் லேண்டுன்ட்டு? I can't take the entire land saying and putting it into my pocket and saying this is my land, I keep it in my pocket only. அது இருக்கிற இடத்துல தான் இருக்குது. என்ன சார் பண்ணணும்? ஏன் உங்க பேரை போடுங்க சார். அண்ணா டக்கு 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 டக்குன்னு ஒரு 10 இடத்துல கையெழுத்து போட்டேன். இந்த ப்ராப்பர்ட்டி உங்க ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டானுங்க. Now what should I do? Just put your name and sign 10 places and they said this property is your property from now on. அதுக்கு முன்னாடி காசு வாங்கிட்டாங்க. They also got the money up beforehand. இயேசு என்ன சொல்றாருன்னா, கரையம் கொடுத்து சைன் போட்டிருக்கேன்டா, என் பிளட்டே கொடுத்து சைன் பண்ணிருக்கேன்டா, என் பிளட்டை வச்சு சைன் பண்ணிருக்கேன்டா, இது என் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு. Now God said, I've put my blood and I've signed over you. This is my property. 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் நம்ம ஊர் தேவ ஊழியர்களுக்கு மிகவும் பிடித்த வசனம். அதுல எனக்கு முதல் ஃப்ரேஸ் மாத்திரம் தான் ரொம்ப பிடிக்கும். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். The people who have my name. The people who are called by my name. My people who are called by my name. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். உங்களுடைய ஐடென்டிட்டி என்னன்னா, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள். அதுதான் உங்களுடைய ஐடென்டிட்டி. What is your identity? You are his people who has his name upon you. That is your identity. இந்த ஒரு மேட்டர் மாத்திரம் நீங்க புரிஞ்சுதுன்னு வெச்சுக்கோங்களேன், you will be the people of presence. இன்னைக்கு மதியானம் அதுதான் சொன்னார் ஆண்டவர். I want you to preach this sermon and I want the people to know that I am making them my people of my presence, my people of my promise and purpose, and my people of my power. This is what God told me this evening. இதுதான் நீ போய் பிரசங்கம் பண்ணணும். அவங்க என்னோடைய ஜனங்க, அவங்க என்னுடைய பிரசன்னத்தை சுமக்கிற என் ஜனங்கள். என்னுடைய பிரசன்னத்தின் மக்களாயிருப்பார்கள், என் வாக்குத்தத்தத்தின் மக்களாயிருப்பார்கள், என் நோக்கத்தின் மக்களாயிருப்பார்கள், என் வல்லமையின் மக்களாயிருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்களாயிருப்பார்கள். Yeah, my people called by my name. So 34ல அவருடைய நாமத்தை கூற பண்ணினார். எக்ஸடஸ் 34ல அது பேசிட்டே வரும்பொழுது டைம் இல்லை ஒவ்வொரு வசனமாக பார்க்க. 10வது வசனத்துக்கு, அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்கள் உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன், உன்னோடே கூட இருந்து நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜனங்களிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன், உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள், உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். உன்னோடே கூட இருந்து மார்க்கலை ஃப்ரெட்சுல் பிராந்தலா ஹ்ரெதெல்கோ லிப்ரெலா ஹம்ப்ரோனோ ஷென்டலா. Everybody be on your feet. Melki prole halkiri rarante lebrono hoturo hoshekete. You will know that his sign is upon your forehead. அவருடைய முத்திரை
உங்களுடைய நெத்தியின் மேல இருக்கு அப்படின்றதை நீங்க அறிந்து கொள்வீங்க. That he has put his name on you and claimed you as his own. அவருடைய பெயரை உங்க மேல வைத்து அவருக்கு சொந்தமானதா அவர் சொந்தம் கொண்டாடி இருக்கிறார். He has claimed you as his own. நீ அவருக்கு சொந்தமானவன் என்று அவர் உன்னை சொந்தம் கொண்டாடி இருக்கிறார். பக்கத்துல பார்த்து சொல்லி, யாருமே கிளைம் பண்ணாத புறம்போக்கு கிடையாது நீ. You are not an unclaimed wasteland. யாருக்குமே யாரையும் கிளைம் பண்ணாத புறம்போக்கு கிடையாது. Somebody owns you. You are not an unclaimed wasteland. There is someone உங்களை சொந்தம் கொண்டாடி இருக்கிற ஒருத்தர் இருக்கிறார். You are a well tended garden owned by the heavenly Father. பரலோகத்தின் தகப்பனால் பராமரிக்கப்பட்ட ஒரு தோட்டமாக இருக்கிறீங்க. The presence of God shall be made manifest in your life in a way that people will understand the character of who God is by looking at your life, because your life will bear the name of God. ஜனங்க உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து தேவனுடைய குணாதிசயம் என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ற விதத்துல தேவனுடைய பிரசன்னம் உங்க மேல இருக்கும். ஏன்னா நீங்க தேவனுடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களா இருப்பீங்க.